கௌர பக்த பிருந்தா எல்லாருமே ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா ஜெய ஜெய ஸ்ரீ நித்யானந்தா जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा ஜெய ஜெய சந்திர ஜெய ஜெய கௌர பக்தவந்தா जय जय श्री चैतन्य जय नित्यानंदा ஜெய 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 நித்யானந்தா जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா हरे कृष्णा ओम तत्सत स्टार्ट பண்ணலாமா 186 மாதாஜி எத்ராவது டெஸ்ட் மாதாஜி 186 13ல 180யா 86 ஓகே ஓகே हरे कृष्णा யார்கிட்டயாவது புக் இருந்தா படிச்சிட்டு இருங்க அது வரைக்கும் நான் அப்புறமா ஜாயின் பிரபுரவகேன ராஜா ராமானி ஹைலா பய சர்வ பௌமா கே மீனாகார சம்சயா தெரியுதா மாதாஜி மொழிபெயர்ப்பு தெரியுது மாதாஜி ஸ்லோகம் தெரியுது டிரான்ஸ்லேஷன் போடுங்க மாதாஜி மல்லிகா மாதாஜி ஸ்லோகம் தெரியுது இருங்க ஸ்லாகம் படிக்கிறேன் பிரபுர வச்சன ராஜரா மானே ஹைல பயா ஸ்வர்பபாமா காயே துமீனா கர சம்சாயா என்ன கதை ஓடுது ஃபர்ஸ்ட் அத சொல்லுங்க மாதாஜி அந்த ராஜா வந்து சைதன்ய ரத உற்சவத்துல போயிட்டு இருக்கிறாங்க மாதாஜி கால்ல விழும்போது அந்த சைதன்ய மகாபிரபு வந்து கோவப்படுற மாதிரி கோவப்படுவாரு மனசுல வந்து சந்தோஷப்படுவாரு சூப்பர் கோவப்படுற மாதிரி பட்டுட்டு உள்ள வந்து சந்தோஷப்படுறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம் ஏன்னா அந்த சன்னியாசிகளுக்கு மத்தியில அவர் வந்து ஒரு பௌதீகவாசி கிட்ட ரொம்ப இது நடந்துக்கிறாருன்னு அவங்க எல்லாம் நினைக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு மாதாஜி கரெக்ட் வெரி நைஸ் சோ அதுதான் இங்க சொல்றாங்க அப்படின்னு மேல படிங்க மாதாஜி பகவான் சைத்தன்யர் வெளிப்புற கோபத்தை காட்டிய போது மன்னர் பிரதாபருத்ரர் பயந்தார். ஆனால் சர்வபாம பட்டாச்சாரியார் மன்னரிடம் கவலைப்படாதே என்று கூறினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து மன்னரை வந்து கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஒன்னும் வெளியில அப்படி காட்டினாலும் மன்னர்கிட்ட வந்து நீங்க கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஆறுதல் சொல்றாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அடுத்து படிங்க. பிரபுர சுப்ரசன்ன மன எனக்கு வரல மல்லிகா மாதாஜி. ஓகே நடுவுல போயிடுச்சு தான் வர நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா படிங்க மேல. மரவுபரே பிரபுர சுப்ரசன்ன மன தோமலஷ்ய கரிசிகாயனா நிஜகனா சர்வபம பட்டாச்சாரியார் மன்னரிடம் தெரிவித்தார். மகாபிரபு உங்கள் மீது மிகவும் மகிழ்ச்சியுடன் உள்ளார். உங்களை சுட்டிக்காட்டியதன் மூலமாக பௌதீக மக்களுடன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர் தமது அந்தரங்க சேவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். பொருளுரை: மன்னர் வெளிப்புறமாக பணத்திலும் பெண்களிலும் ஆர்வம் கொண்டுள்ள பௌதீக மனிதனாக தோன்றிய போதிலும் உள்ளே அவர் பக்தியின் செயல்களினால் தூய்மை அடைந்திருந்தார். பகவான் ஜெகநாதரின் திருப்திக்காக வீதியை தூய்மை செய்வதில் அவர் ஈடுபட்டுள்ள இதனை வெளிப்படுத்தினார். ஒரு மனிதன் காசு பணம் என்று பணத்திலும் பெண்களிலும் ஆர்வம் கொண்டுள்ளவனாக தோன்றலாம். ஆனால் அவன் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடம் சரணடைந்து உண்மையிலேயே பணிவுடனும் அடக்கத்துடனும் இருந்தால் அவன் பௌதீகமாவன் அல்லன். இந்த முடிவினை ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவாலும் அவரது மிகவும் அந்தரங்க பக்தர்களாலும் மட்டுமே தீர்மானிக்க முடியும். இருப்பினும் பொதுவான கொள்கை என்னவெனில், எந்த ஒரு பக்தரும் பணத்திலும் பெண்களிலும் ஆர்வம் கொண்டுள்ள பௌதீக மக்களுடன் நெருக்கமாக பழகக்கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ என்ன சொல்றாங்கன்னா,
எந்த பௌதிக இதையே இந்த மாதிரின்றத அவங்க இன்னும் ஸ்ட்ரெஸ் பண்றாங்க. எதுக்குன்னா நாளைக்கு நீங்க சொல்வீங்க அதெல்லாம் இல்ல மாதாஜி, அவர் வந்து எதுக்கோசரம் பண்றாரு, அவருக்கு நிஜமாவே வேண்டா வெறுப்புதா, ஆனா ஏன் நம்மள ஃபோர்ஸ் பண்றோம்னு. இல்லன்னா அவர் இவ்வளவு நல்லதானே பண்ணாரு, பண்ணுவோமேன்னு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்கிறதால கிளியரா என்ன சொல்றாருன்னா அதெல்லாம் இல்ல, அவருக்கு வந்து நிஜமாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆசை. யார் மேல ஆசை? பிரதாப் ருத்ரா மேல. இல்லன்னா அவர் வந்து ஆக்சிடென்ட்ல ஊறதெல்லாம் சான்ஸே இல்ல. அது ஒன்றும் இல்லாம நித்யானந்தாவும் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்றாங்க. இதெல்லாம் கூட சான்ஸ் இல்ல. நம்மளுக்கும் தெரியும், மாதாஜி உங்களுக்கும் தெரியும். ரைட். ஆனா ஹரே கிருஷ்ணா. ஃபோக்கஸ் பண்ணுங்க மாதாஜி. ஓகே. சோ இதெல்லாம் சான்ஸே இல்ல. ஆனாலும் இதை ஏன் நடக்குறாங்க, இது ஏன் நடத்துறாங்க அப்படின்னா நம்ம வந்து மெயினா வந்து இந்த இதுக்கோசரம் தான், இந்த பாவத்தை உணரத்துக்கோசரம் தான். நோ பாயிண்ட் இன் டைம் அவர் வந்து இந்த மாதிரி டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ ஆகல. ஆனா எதுக்கோசரம் இதெல்லாம் காட்டுறாங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி அந்த சுச்சுவேஷனை ஏற்படுத்துறாரு. மறுபடியும் அவர் வந்து பௌதிக உலகத்துல இருக்கிறதையும் மறக்க கூடாது அவர். அதனால வந்து என்ன சொல்றாரு, பௌதிக உலகத்துல இதெல்லாம் பிரச்சனை இருக்கிறதால பௌதிக உலகத்துல இருக்கிறவங்கள மேனேஜ் பண்ணணும்ன்றதால அவர் வந்து கோபம் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாரு. சோ உண்மையா அவருக்கு கோபமானா கோபம் இருந்து அவருக்கு காட்டக்கூடாதுன்னு நினைச்சாருன்னா கண்டிப்பா அவங்களால பார்க்கவே முடியாது. ரைட். ஆனா இவருக்கு காட்டணும்ன்ற ஒரு ஆசையினாலதான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? சோ நெக்ஸ்ட் ஸ்லோகா போலாம். ஓகே, ஸ்லோகா படிங்க மது. கரிபாணி வேதனா சகாசே கலையாயி ஹரிஹ பிரபுர மிலனா. மொழிபெயர்ப்பு. ஒரு சரியான தருணம் வரும்போது நான் உங்கள் மனுவை சமர்ப்பித்தேன். அப்போது நீங்கள் வந்து இறைவனை சந்திப்பது எளிதாக இருக்கும் என்று சர்வபாம பட்டாச்சாரியார் தொடர்ந்து கூறினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்னதான் இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு மனசு கஷ்டம் இருக்கும், நீங்க ஒத்துக்கிட்டாலும் இல்லைனாலும். கரெக்ட். அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு புரியுது இப்போ உன்னோட நிலைமை, யூ டோன்ட் வரி. நான் என்ன சொல்றேன்னா உனக்கு வந்து கொஞ்சம் கரெக்ட் ஆப்பர்ச்சுனிட்டி டைம் நீ வந்து வெயிட் பண்ணு. நீ வெயிட் பண்ணனா ஆட்டோமேட்டிக்கா வந்து உன்னோட பிரச்சனை வந்து சால்வ் பண்ணிடுறேன். ஸோ யூ டோன்ட் ஹாவ் டு வரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கன்சோல் பண்றாரு. ரைட். அதாவது எந்த விதத்திலுமே வந்து நீ வரி பண்ணிக்க வேண்டிய நெசசிட்டி இல்ல அப்படின்றத அவரு சொல்றாரு. சோ இந்த விஷயத்துல வந்து என்ன பியூட்டின்னா எல்லாருமே எப்படி பார்த்து எப்படி பண்றாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுதான் இந்த விஷயம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அடுத்து படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிங்க அடுத்து. ஏன்னா ஒரு செகண்ட், ஏன்னா ஸ்லோகம் வரல கிளியரா. तबे मगा प्रभु राधा प्रदक्षिण करिया राधा बासे जाई डेले राधे माता दिया ஹரே கிருஷ்ணா. जगन्नाथ ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி. தபே மகா பிரபு ரதா பிரதட்சிண கரியா ராஜே பாச்சே தாத்தே ரத மாதா தியா. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதா. தேங்க்யூ. ஜெகநாதரை வலம் வந்த பின் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ரதத்திற்கு பின்னால் சென்று தமது தலையை வைத்து அதனை தள்ளினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இவர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தா, ஜெகநாத சுத்தி வந்தப்புறம், அதாவது பிரதட்சணம் பண்ண அப்புறம் சைத்தன்ய மகாபிரபு வந்து அவர் வந்து அந்த எதுக்கு என்ன ரொம்ப ஸ்லோவா போகுது ஞாபகம் இருக்கா? எதனால அவர் தள்ளுறாரு? மாதாஜி ஜெகநாதரும் தரிசிக்கணும், பலராமரும் தரிசிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக வந்து இவங்களும் வெயிட் பண்ணுவாங்க, அவங்களும் மாறி மாறி வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. அவங்க ஸ்லோ ஆயிட்டாங்க. கடைசியில நம்மளுக்கெல்லாம் புரியாது. அந்த பாவம் புரியாது. நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அவ்வளவு நேரம் வெயிட் பண்ணா நம்மளுக்கு பசிக்குமே நம்மளுக்கு. அந்த மாதிரி அப்கோர்ஸ் அந்த டைம் டிவோட்டிஸ் எக்ஸால்டடா இருக்கலாங்க. ஆனாலும் நீங்க புரிஞ்சுக்கணும், சில நார்மல் டிவோட்டிஸும் இருப்பாங்க. அதனால வந்து இவர் வந்து இந்த பாவத்தை புரிய வைக்கிறதுக்கோசரம் அவர் வந்து அதே ஸ்பீட எடுக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதனால இவரும் ஓடுறாரு, அவங்களும் ஓடுறாங்க அப்படின்றத நம்ம கிளியரா பாக்குறோம். ரைட். ஹரே கிருஷ்ணா. நம்ம இதோட ஸ்டாப் பண்ணலாமா? தானிஸ்ரீ மேம் வந்துருவாங்க. நம்ம ஸ்லோகத்துக்கு போலாமா? சரி, ஒண்ணு நெக்ஸ்ட் சின்னதா இருந்தா முடிச்சுட்டு போலாம். சின்னதா மாதாஜி, சின்னதா. மாதாஜி. தேலி தே சலல ரதா ஹத ஹட கரி சதுர்தி கே லோகசபா பாலி ஹரி ஹரி. சதுர்தி கே லோகா சபா பாலே ஹரி ஹரி. மொழிபெயர்ப்பு. அவர் தள்ளியவுடன் தேர் உடனடியாக நகரத் தொடங்கியது. ஒரு சத்தம் எழுப்பியது. சுற்றி இருந்த மக்கள் அனைவரும் இறைவனின் புனித நாமத்தை ஹரி ஹரி என்று உச்சரிக்க தொடங்கினர். அது எப்படி மாதாஜி பேர் போடும்?
ஒருத்தர் இத்தனை பேர் தள்ளிட்டு இருக்காங்க, ஆனா சைத்தன்யா மாதாஜி. அது அவ்வளவு நேரம் அங்க நின்றுட்டு இருந்தது. சைத்தன்யர் கை தொட்ட உடனே அது நகர ஆரம்பிச்சிருச்சு மாதாஜி. ஹரிபோல், கரெக்ட். அதுதான் பவர், ரைட்? அவர் டச் பண்ண உடனே இது வந்து அவரோட ஸ்ட்ரென்த் இல்ல, பலசக்தியை சொல்லல, அவரோட இச்சா சக்தியை குறிக்கிறது. நம்ம பார்த்தோம் இல்லையா? அவரோட இச்சா என்ன? ஏன் அவரோட இச்சா சக்தி வந்து ஆசைனா அவர் ஆடணும்ன்ற ஆசை, இச்சான்றது ஆசை, அது பண்றது. அதனால அவரோட சங்கல்ப சக்தியை வந்து அவங்கள பிடிக்காம பண்றது அப்படின்றத பாக்குறோம். சோ இதை நம்ம பார்த்ததால அடுத்தது நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணன். பெரிய ஸ்லோகா வந்தோடனே சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஓகே, நெக்ஸ்ட் இதோட ஸ்டாப் பண்ணுவோம். மாதாஜி ஆர்த்தி தாமோதர அஷ்டகம் படிக்கல மாதாஜி. அதான் தாமோதர அஷ்டகம் போலாம். ஓகே மாதாஜி. சாபே பிரபு நிஜ பக்தோ கனலான சாங்கே பலதேவா சுபத்ரரே நித்யா கரே ராங்கே. तबे प्रभु निज भक्त गण लन्या संगे बलदेव சுபத்ராக்ரே நிரித கரே ரங்கே. ரதம் நகரத் தொடங்கிய போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது அந்தரங்க சேவகர்களை அழைத்து கொண்டு பகவான் பலராமரும் செல்வ திருமகளான சுபத்ரையும் வீற்றிருந்த ரதங்களுக்கு முன்பு சென்று பெரும் உற்சாகத்துடன் ஆடத் தொடங்கினார். ஹரே கிருஷ்ணா. அவர் டச் பண்ணோடனே இவங்க ஸ்பீட் எங்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம், ரைட்? அதுதான் இதோட நம்ம வந்து நம்ம தாமோதர் அஷ்டகம் பார்க்கலாம். இதுல அப்படியே கண்டினியூ பண்ணிடலாமா, இல்ல நம்ம புதுசாவே ரெக்கார்டிங் போடுறேன். ஹரே கிருஷ்ணா. இப்போ நீங்க ஸ்டாப் பண்ணிடலாமா தெரியும் ஸ்கிரீன்ஷாட்? पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव विजय श्रीला प्रभुपाद विजय नामाचार्य हरिदास ठाकुर विजय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। மாதாஜி நீங்க காட்டுங்க கலாவதி மாதாஜி. நான் வந்து ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்றேன். எல்லாருமே மியூட் போடுறேன், மியூட்ல வந்து பாடுங்க. ஓகே, நான் மியூட் அலோவ் பண்ணல, இல்லைன்னா எல்லாருமே பண்ணாங்க. தேங்க்ஸ் மாதாஜி.